ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வீட்டு மாடி தோட்டம். எவ்வளோ குப்பையாக இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண பிறகு பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். நான் ஆடி மாதங்கிறனால காற்று அதிகமாக இருக்கும், அதனால் எல்லாத்தையும் இப்போ தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இது எலுமிச்சம்பழ செடி. எவ்வளோ காய் இருக்குதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ கிட்ட பிடுங்கியிருப்போம். எல்லா சீசன்லேயுமே இருக்குது. இந்த லெமன் பற்றி பிரச்சனை கிடையாது. அடுத்து முருங்கை. இந்த முருங்கை பூ பிஞ்சு எல்லாம் இப்போ இருக்குது. காயுமே இருக்குது ஒன்று. இது பிறகு பார்த்திங்கன்னா அத்திப்பழம் வாங்கி வச்சோம் அந்த 1 மந்த்துக்கு முன்னாடி. அத்திப்பழம் பாருங்களேன், எல்லா கிளைகள்லேயும் ஒவ்வொரு காய் இருக்கும். கிட்டத்தட்ட 20 காய் கிட்ட இருக்குது. பரவாயில்ல, நல்லாவே வருது அத்திப்பழம். அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை. புதினா போட்டிருந்தோம், நிறையா இருந்தது. இப்போ சீசன் இல்லாதங்கிறனால எல்லாத்தையும் களை எடுத்து கொஞ்சம் உரம் போட்டிருக்கோம். ஸ்வீட் லெமன் சொல்கிறாங்க, இது பேர் என்னன்னு தெரியல. நல்லாவே காய் காய்ச்சிச்சு, ஆனால் இப்போ என்ன எது நோய் அடிச்சிருக்கான்னு தெரியல, எல்லாம் பட்டு போகுதுங்க. அப்புறம் இது ஒரு ஆரஞ்சு வகையை சேர்ந்தது. காய் நானும் 4 மாதமாக இருக்குது. 4 மாதமும் இப்படியே தான் காய் இருக்குது. பெருசாகவும் மாட்டேங்குது, பழுக்கவும் மாட்டேங்குது. அதே க்ரீன் கலரில் இருக்குது. இதுவும் அதே தான். அதை எடுத்துகிட்டு வேறு மாற்றணும். இதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. அப்புறம் இது கருவேப்பிலை செடி. அதான் முளைச்சது, ஆனால் பரவாயில்ல. ஆனால் கருவேப்பிலையை மட்டும் நம்ம ஒடிச்சு விட்டோம்னா பக்க கிளைகள் எடுத்து நல்ல வரும். விட்டுட்டோம்னா வளர்ந்துக்கிட்டே தான் போகும். வெத்தலை, எல்லார் வீட்லேயும் வெத்தலை இப்போ இருக்கும். இது கொய்யா. சின்னதுலேயே காய்க்கும் சொல்லியிருக்காங்க, நான் இன்னும் காய்க்கலை. இது சீர் பச்சலை. இது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சீரடிக்காதுன்னு சொல்லுவாங்க, அதனால் அதை வச்சுருக்கோம். இன்னொரு பாட்டில் பொன்னாங்கண்ணி கீரை. இது சொடக்கு தக்காளின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் இந்த செடி ஓஞ்சனே நெக்ஸ்ட்டு ஒரு செடி அதாவே முளைச்சிரும். எப்படி முளைக்கும்னு தெரியல, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டெய்லி ஒரு பழமாவது இதில் சாப்பிட்ருவேன். பாருங்களேன், பழம்னா இந்த கலரில் இருக்கும். நல்ல இனிப்பாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது தக்காளி, கொடி தக்காளின்னு சொல்லுவாங்க. இப்போ தான் பூ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பழம் வந்தானே உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். இது முட்டை கத்திரின்னு சொல்லுவாங்க. வெள்ளை நல்ல முட்டை மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச செடியாக தான் இங்கே வச்சுருக்கேன் நான். இதுலேயும் நிறைய பிஞ்சு இருக்கும். ஒருவேளை நம்ம குழம்புங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்க மாடி தோட்டத்தில் இருக்கிறதே சரியாக போயிடும். இது குருவித்தலை பாவக்காய் சொல்லுவாங்க. இதுவும் தானாக முளைச்சது தான். சரி இருக்கட்டுமே, நானும் விட்டுட்டேன். ஏன்னா அதில் ஃபுல்லாக பாருங்களேன், அந்த பூ மொட்டு எல்லாம் இருக்கும். அதனால் வளரட்டுமேன்னு விட்டுட்டேன். அப்புறம் அவ்வளோதான் நம்ம வீட்டில் இருக்க காய்கறி. பூக்களை பற்றி நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.